வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி இந்த குட்டி பேர்டு வந்து பார்த்துருக்குறோம். இதை வந்து நான் வந்துட்டு ஒரு புக் மார்க்காக ரெடி பண்ணேன் ரீசண்டாக ஒரு gift கொடுக்கறதுக்காக. ஸோ இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ இதை எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன், புக்லேயும் போட்டு காட்டுறேன். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணேன்னு சொல்லிடுறேன். நான் பேர்டோட வீடியோ ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கேன், நான் அது கீழே லிங்க்கில் கொடுக்குறேன். ஸோ அதே மாதிரி ஒயிட் கலரில் ஒரு குட்டி பேர்ட் மேக் பண்ணியிருக்கேன், அது ஒன்று வச்சுக்கலாம். இந்த மாதிரி பேப்பர் கிளிப் ஒன்று எடுத்துக்கலாம், ப்ளஸ் ஒரு சின்ன ஒயர் எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த பேப்பர் கிளிப்பில் இந்த ஒயரை ஆட் பண்ண போகிறேன். பட் இது ரொம்ப லைட் கலராக இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால எனக்கு இது வீடியோவில் கிளியராக காட்ட முடியலை. ஸோ நான் ஒரு த்ரெட்டில் காட்டுறேன். நம்ம நார்மலி இப்படி போடுவோம் இல்லையா, இப்படி ஃபோல்ட் பண்ணி வச்சு இதில் உள்ளே விட்டு இந்த எட்ஜை வந்துட்டு நீங்கள் வந்து இப்படி உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா போதும், நாட் விழுந்துடும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக. இந்த மாதிரி நமக்கு ஒரு நாட் கிடச்சிரும், கீழே விழுவாது. ஸோ அதே இதை வந்துட்டு நான் இந்த பேப்பர் கிளிப்பில் இந்த மாதிரி மெலிசு ஒயரை ஜாயின் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒரு சின்ன ஒயர் எடுத்து அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி உள்ளே விட்டுக்கிறோம். இப்போ இந்த சைடு க்ளோஸ்டாக இருக்கிற சைடு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒயரை பிடிச்சி இழுத்தோம்னாக்க நமக்கு இங்கே நாட் விழுந்துடும். இந்த மாதிரி ஒரு நாட்டு இங்கே இருக்கும். அது இதில் கிளியராக தெரியாதனால தான் நான் இதில் போட்டு காமிச்சேன் நூலில். ஸோ இப்போ இதில் வந்து ஒரு நீடில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பேர்டு எடுத்து பேர்டில் இந்த மாதிரி டாப்பில் சின்னதாக நம்ம இது சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மேலே இங்கே டாப்புக்கு கொண்டு வந்துடலாம் அந்த நீடில். இப்போ இந்த இதை வந்துட்டு நம்ம இப்படி க்ராஸாக இந்த ரெண்டு காலுக்கும் நடுவில் க்ராஸாக இப்படி உள்ளர புஷ் பண்ணிட்டோன்னா உள்ளே போய் ஃபிட் ஆயிரும். விருப்பப்பட்டால் இங்கே க்ளூ கூட போட்டுக்கோங்க, சூப்பர் க்ளூ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒயிட் க்ளூ கூட போட்டுட்டிங்கன்னா மூவ் ஆகாமல் இருக்கும். ஆக்சுவலி எனக்கு இதுலேயே ஓரளவுக்கு ஃபிட் ஆகிடுச்சு. இந்த சைஸ் பீடுக்கும், இது 3mm பீடு, இந்த சைஸ் பீடுக்கும் இந்த பேப்பர் கிளிப்புக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இப்படி மேலே வந்தாச்சு. இப்போ மேலே வந்துட்டு இந்த 5 பீடுக்குள்ளாரையும் நம்ம உள்ள ஜாயின் பண்ணிக்கலாம் ஒயரை. உள்ளே இப்படி ஃபுல்லாக 5 பீட்லேயும் ஜாயின் பண்ணிவிட்டு வந்து நாட் போட்டுட்டோம் அப்படின்ட்டாக்க நமக்கு வந்துட்டு ஸ்டிஃபாக நின்றுக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இந்த மாதிரி நாட் போட்டுட்டேன். இப்போ நமக்கு இது வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். உங்களுக்கு வந்து இன்னமுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும், இது கூட மைல்டாக குத்தும்போது ஆடுற மாதிரி ஃபீல் ஆகும். பட் ஆனால் கலண்டு விழுற ஸ்டேஜில் கிடையாது, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதில் இன்னமுமே நீங்கள் ஒரு க்ளூ அப்ளை பண்ணிட்டீங்கன்னாக்க இன்னமுமே ஸ்ட்ராங் ஆயிரும், மூவ் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த எக்ஸஸ் ஒயரை நான் கட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ நான் வந்துட்டு இதை புக்கில் போட்டு காட்டுறேன். இதை செய்கிறத விட கஷ்டம் எந்த புக்கை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது. எந்த பேஜில் முடிக்கிறோமோ நம்ம அந்த பேஜில் முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டோன்னா மேலே இப்படி அழகாக க்யூட்டாக நிற்கும். ஸோ இதே போல் இன்னும் 2 இதில் காட்டுறேன். குட்டீஸ்க்கு கிஃப்ட் ஆப்ஷன்ஸுக்கெலாம் இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு பேர்டு இந்த சைடு பார்க்குற மாதிரியும் ஒரு பேர்டு இந்த சைடு பார்க்குற மாதிரியும் சாரி இப்படி இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது க்யூட்டாக இருக்கலாம், ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு இந்த புக் மார்க் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. யூஸ் பண்ணுறனோ இல்லையோ, ஜஸ்ட் புக்கில் மாட்டி கபோர்டில் அடுக்கி வைக்கிறதுக்காக இது அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. எங்கள் வீட்டில் நான் புக்ஸ் படிக்க மாட்டேன், பட் மற்ற 3 பேருமே பயங்கரமாக புக்ஸ் படிக்கக்கூடியவங்க. ஸோ ஏகப்பட்ட புக்ஸ் இருக்குது, ஆளுக்கு ஒன்று கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பண்ணினேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.